ஏங்க மட்டன் பிரியாணி இல்லம்மா, மட்டன் கில்லி பிரியாணி. மட்டன் கில்லி பிரியாணி இவ்வளோ காஸ்ட்லியான பிரியாணி செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்போ. ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மட்டன் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. அப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு குண்டால கொஞ்சமாக எண்ணெய், நிறையா நெய், பிரியாணி ஸ்பைசஸ், பச்சை மிளகா, வெங்காயம், அது கூடவே கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிட்டு அந்த எண்ணெயிலே வந்துட்டு அந்த கொத்தமல்லி புதினா நல்லா குக் ஆகிடணும். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, தயிர், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணணும். யூஸ்வலி நம்ம பிரியாணிக்கு ஆட் பண்ண மாட்டோம், பட் இந்த பிரியாணிக்கு எல்லா ஸ்பைசஸுமே ஆட் பண்ணிட்டு வேக வச்ச மட்டன் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 2.5 டம்ளர் தண்ணி. இந்த பிரியாணி வந்துட்டு லைட்டாக குழஞ்ச மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ளேவரில் ஒரு 20 நிமிஷம் தம் வச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோதான். சுட சுட மட்டன் கில்லி பிரியாணியோட அந்த சிக்கன் சுக்காவோட சாப்பிட்றப்ப என்ன தான் சொல்கிறது, அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள்.